வணக்கம் தோழா தோழிகளே. இன்றைக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக்கு செய்ய போகிறோம். என்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் செய்கிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குதோ அத்தனையும் போட்டு நீங்கள் செய்யலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் பெருசாக இருந்தால் இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் அப்படியே போட்டுருங்க. 1/2 கிலோ மைதா மாவு, 400 கிராம் சர்க்கரை, ஈஸ்ட்டில் பாலை ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அதில் 1 ஸ்பூன் சர்க்கரை போடுறேன் பாருங்கள். கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. அது நுர வரும். அதுக்கப்புறம் நான் செய்யால காட்டுறேன். அதுக்கு பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா, வெண்ணிலா எசன்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, முட்டை 5. வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். நான் பேக்கிங் பவுட்ரு போடுறேன் 1 ஸ்பூனு, பேக்கிங் சோடா 1/2 ஸ்பூன் போடுறேன், முட்டை 5 உடச்சி ஊற்றுறேன் பாருங்கள். சர்க்கரை போடுறேன் பாருங்க. நான் 400 கிராம்லேருந்து 300 கிராம் சர்க்கரை போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்போ அதுக்கு தகுந்தாப்படி கரெக்டாக போட்டுங்க. ஈஸ்ட்டை கலக்கி வச்சுருக்கிறேன் ஊற்றுறேன் பாருங்கள். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கள். இதுலேயே கலக்கிட்டு போட்டு காட்டுறேன். வெண்ணிலா எசன்ஸ் 1 ஸ்பூன் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் போடுறேன் பாருங்கள். இது மேலே தூள். பால் 1 கப்பு ஊற்றுறேன் பாருங்கள். நான் கொஞ்சம் வாசத்துக்கு நெய் ஊற்றுறேன் பாருங்கள். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் சர்க்கரையும் கரையும். ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா எடுத்து இந்த அளவுக்கு ஊற்றணும் பாருங்கள். நெய் தடவி அதில் கொஞ்சோண்டு மாவு போட்டு சுற்றிலும் இப்படி கேக் ஒட்டாத அளவுக்கு பாருங்கள். ஊற்றி 2 தட்டு இப்படி தட்டி விடுங்க. தட்டி விட்டால் தான் உங்களுக்கு சமமாகும். நான் 1 கிலோ உப்பு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு 1 இன்ச்சு உப்பு குக்கரில் வச்சுக்கிருக்கிறேன். நான் இந்த ஓட்டையாக இருக்கிற இதை வச்சுருக்கேன். சல்லடையை கேக்கை தூக்கி இதில் வைக்கிறேன் பாருங்கள். ட்ரை ஃப்ரூட்ஸ் மேலால் போடுறேன். சிம்மில் வச்சு மூடி போட்டு காட்டுறேன் பாருங்கள். மூடி போடுறேன் பாருங்கள். உப்பில் தண்ணியை ஊற்றிடாதீங்க. வெறும் உப்பை மட்டும் அடியில் போட்டு அதுக்கு சல்லடையை வச்சு நீங்கள் கேக் அது மேலே வச்சு வேக வச்சு எடுங்க. நாங்கள் வெந்த வேட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுப்பில் இருந்து குக்கரை இறக்கி வச்சுருக்கிறேன். கேக்கை பாருங்கள். நான் விசில் போடக்கூடாது கேக்குக்கு. ஆஹா, சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். பாருங்கள், எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த இப்போ தட்டத்தில் எடுத்து போடுறேன். இந்த மாதிரி கத்தி போட்டு சுற்றிலும் எடுத்துட்டிங்களா தான் உங்களுக்கு கேக்கு உழுவும். சூடாக இருக்குது பாருங்கள். ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக்கு, ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக்கு பாருங்கள். பஞ்சு மாதிரி மெதுவாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க.